ஹாய், வெல்கம் டு ஆதம் நிசா விலாக்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய பிரெட் அல்வா நல்லா டேஸ்டியாக ரிச்சாக நல்லா வீட்டிலேயே எப்படி சிம்பிளாக செய்யணும்னு பார்த்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா இதுக்கு நெய்யிலையும் போட்டு நம்ம பொரிக்கலாம். நெய்யில் வந்து தோசை தவாலை போட்டு ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி பொரிச்சும் கூட எடுக்கலாம். இது நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணுறப்ப இது நல்லாயிருக்கும். கல்யாண வீட்டில் இப்படி தான் செய்வாங்க, அதனால் நம்ம ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடேறவும் நம்ம ப்ரெட் ஸ்லைஸ் வாங்கி வச்சுருக்கோம். ஒரு 6 ஸ்லைஸ் இருந்தால் போதும். அதே நமக்கு அல்வா நிறையா கிடைக்கும். நல்லா இங்கிட்ட திருப்பி போட்டு நல்லா பொன்னரமாக பொரித்து நல்லா எடுத்துக்கிறணும். ரொம்ப கருக ஓட்டக்கூடாது. அளவான தீயில் வச்சு ப்ரெட்டுன்றது சாப்பிட்டா வெந்ததானே ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கனால வெந்ததுனால சீக்கிரம் கருகிரும். அதனால் வந்து சிம்லேயே வச்சு இது கொஞ்சம் நேரம் கொஞ்சம் பரட்டி போட்டு வேக வச்சு பொன்னரமாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இன்னும் அந்த பொன்னரமாக பொரித்து எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் வந்து எண்ணெயை மாற்றி வச்சுட்டு 1/4 கிலோ சர்க்கரை போட்டிருக்கேன், ஜீனி போட்டிருக்கேன். போட்டு ஒரு 1/4 லிட்டர் தண்ணி, ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்தோம்னா அப்புறம் வத்துறதுக்கு லேட் ஆகும். நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். சர்க்கரை நல்லா கொதி வரவுமே நம்ம அங்கே ப்ரெட் ஸ்லைஸ் பொரித்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து ஒன்றுன்னா உள்ளே போட்டுட்டு அதையும் நம்ம போட்டு கிண்டிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ப்ரெட்டு ஃபுல்லாக தண்ணி கொஞ்ச நேரத்தில் இழுத்துரும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வந்துச்சுன்னா நல்லா இழுத்துக்கிட்டு நல்லா திரண்டு அல்வா மாதிரி சூப்பராக வந்துடும். வீட்டில் நம்ம என்ன ஃபங்க்ஷன் என்ன விசேஷங்கள் வந்தாலுமே இப்படின்னா நம்ம நான்வெஜ் செய்கிறப்ப இந்த மாதிரி கேசரி செய்வோம் எப்பயுமே. அதுக்கு பதிலாக வந்து இந்த பிரெட் அல்வா செஞ்சோம்னா ரிச்சாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அது சின்ன வேலை தான், அது ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது. இந்த ப்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி இப்போ தான் நம்ம தண்ணி உறிஞ்சிக்கிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு தண்ணி உறிஞ்சிக்கிட்டு நம்ம கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கையிலே அது வெந்துடும் சீக்கிரத்தில். இதுக்கு வந்து நம்ம பால்கோவா கடைகளில் போடுவாங்க. நம்ம பால்கோவா வாங்கி வைக்கலாம். அதுக்கு பதில் நம்ம வீட்டில் நம்ம பாலாடை எடுத்து வச்சுருக்கேன் நான். அதே வந்து நல்லா பயங்கர ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். அதை நான் எடுத்து வச்சுருக்கேன் வீட்டில். நான் அதவே தான் போட்டுக்க போகிறேன். இதெல்லாம் கிண்டி நல்லா வற்றி நல்லா அல்வா பதத்துக்கு வரவுமே ரொம்ப இது பண்ணணும்னு தேவையில்லை. ஓரளவுக்கு நல்லா அந்த கிண்டி நல்லா அல்வா பதத்துக்கு வரவுமே இந்த நம்ம கோவா எடுத்து வச்சுருக்கோம். கோவானா வந்து அந்த பாலாடை தான், அது நல்லா பயங்கர ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். அதை நம்ம போட்டுக்கிறணும். பால்லாம் தேவையே இல்லை. இதே ஒரு 5 நாள் பாலில் ஒரு ஆடை 50 கிராம் எடுத்து போட்டிருக்கேன். 5 லிட்டர் பால் எடுத்தால் இந்த அளவுக்கு நமக்கு ஆடை வரும். அதை நல்லா எடுத்துகிட்டு அதையும் போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிறணும். இந்த பாலாடை வந்து பால்கோவா நம்ம கடையில் வாங்குறதுக்கு வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சுக்கிறதுக்கு போட்டு அது நல்லா வெந்து நல்லா மசிச்சு விட்டு அதையும் அந்த அல்வாவும் அந்த கோவா டேஸ்ட்டு நல்லா பின்னி கரெக்டாக வரவ அல்வா பக்கத்துக்கு வந்துடும். அந்த எண்ணெய் பிரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏற்கனவே ஆயிலில் ஃப்ரை பண்ணியிருக்கோம். இந்த கோவாலாம் சேர்த்துருக்கிறப்ப நல்லா அழகாக சூப்பராக வரும். எண்ணெய் பிரிஞ்சு வரவே நம்ம இங்கே நட்ஸ் எல்லாம் வந்து தேங்காய் தூள்லேருந்து சீச்சு வச்சுருக்கேன். பாதாம் ஒரு 15 பாதாம், முந்திரி ஒரு 15, சாரப்பருப்பு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் எடுத்து வச்சு நம்ம போட்டுக்கலாம். நம்ம இதெல்லாம் கொஞ்சம் நட்ஸு நிறையா போட்டால் நம்ம வாயில் படுறப்ப நல்லாயிருக்கும். அதையும் நல்லா அல்வா பார்த்து கரெக்டாக வரவு இதையும் போட்டுவிட்டு நல்லா கிண்டி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கையில் நல்லா இதுவும் நல்லா மேட்ச் ஆகி சூப்பராக வந்துடும் டேஸ்ட்டு. நட்ஸ் எல்லாம் இனிப்பு இழுத்துக்கிறோம், அது நல்லாயிருக்கும். உருகிட்டு நல்லா அல்வாவை சூப்பராக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக நம்ம வீட்டில் சிம்பிளாக கல்யாண வீட்டுக்கு போய்த்தே சாப்பிடணும்லாம் கிடையாது. நம்ம வீட்டிலே கல்யாண டேஸ்ட்டில் செஞ்சு நம்ம பார்த்தோம். அப்படி எண்ணெய் பிரிஞ்சுக்கிட்டு வந்துருச்சு பார்த்திங்களா. அல்வா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. தகன்னு சூப்பராக வந்துருச்சு. நம்ம நெய் வந்து சும்மா கம்மியாக தான் ஊற்ற போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம எண்ணெய் பொரித்து எடுத்துருக்குறோம், அதுலேயே ஆயில் இருக்கும். இப்போ நம்ம நெய் கொஞ்சம் கம்மியாக விட்டுக்கிட்டாவே போதும், ரொம்ப விடன்றலாம் அவசியம் கிடையாது. நல்லா நம்ம ஆயிலில் பொரிச்சு எடுத்ததே ஃபஸ்ட்டு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடைசியாகத்தே நம்ம நெய் விட்டுக்க போகிறோம். அப்போத்தே நெய் ஃப்ளேவரோடு நல்லாயிருக்கும். நம்ம கிண்டி கொடுத்துட்டே இருக்கையில் அப்படியே வற்றி வரவும் இப்போ நெய் விட்டுக்கலாம். நல்லா 2 கரண்டி நெய் விட்டுக்கலாம் போதும். இதுவே நல்லாயிருக்கும். நெய் ரொம்ப அதிகமான விட்டோம்னா ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிடும். இதுவே கரெக்டான அளவில் இருக்கும். இது நெய் விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கையில் அப்படியே திரண்டு சூப்பராக சட்டியில் ஒட்டாமல் வந்துட்டால் கரெக்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஆல்மோஸ்ட் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எண்ணெய் தூக்கம் வந்துருச்சு. இப்போ நம்ம அதை சாப்பிட்டு பார்த்துக்கலாம். இந்த வாழையில் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போன்ட்டு நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி கரண்டியில் கூட ஒட்டாது பார்த்துக்குங்க, அப்படியே அழகாக வரும் பார்த்துக்குங்க. கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி அப்படியே. இதுக்காண்டி கல்யாண வீட்டுக்கு போகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். வீட்டிலேயே நம்ம செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ்லேயே நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு நல்லா மோட்டிவாக இருக்கும். அப்படி எடுத்தாச்சு. இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நான் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.